இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா F64 பாக்ஸ். ஆக்சுவலி இது வந்து Vivo Y27 வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் F64 பாக்ஸோட RFFE கிளாக் டேட்டாவை யூஸ் பண்ணி அதில் 4G IC தான் ப்ராப்ளம் ஃபைன் பண்ணிட்டு அது ஸ்டூடெண்ட் அவர் ரெடி பண்ணியிருக்காரு. ஓகே, ஆக்சுவலி இதில் வந்து என்ன கால் வராது போகாது, பட் டவர் கிடைக்கும். தென் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வேலை செய்யாது, யூடியூப் வேலை செய்யாது, ஃபேஸ்புக் இந்த மாதிரி எது போனாலும் வேலை செய்யாது. இன்டர்நெட் இஷ்யூ, தென் கால் போகாது வராது, பட் டவர் கிடைக்கும். அதுதான் ப்ராப்ளமாக இருந்தது. இது வந்து F64 பாக்ஸில் லைவ்ல நாங்கள் வந்துட்டு இது ஜம்பர் பண்ணி ரீட் பண்ணி காமிச்சு RFFE கிளாக் டேட்டா ரீட் பண்ணி காமிச்சு தான் இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கு. நெட்வொர்க் கிளாஸ் லைவ் ஸ்டூடெண்ட் தான் உட்காந்து பண்ணியிருக்காரு. ஓகே, satisfied?